இருக்கு பாருங்க. இது பாருங்க ஃபெதர்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. இங்க பாருங்க இதுல வந்து ஒரு கேர்ள் பீகாக் இருக்கு. வாங்க இந்த பீகாக் பக்கத்துல போலாம் நம்ம. இந்த பீகாக்ல டெயில் கொஞ்சம் பாருங்க அப்படி அழகா இருக்கு. தொல்லாமா டாடி? அது தொல்லாமா? என்னன்னு நம்ம தொட தேய் பண்றா அது கடிக்கிற மாதிரி இருக்கு. தொடர்ந்து கடிக்காது. வராது கேர்ள் பீகாக் எப்படி இருக்கு? கேர்ள் பீகாக் எப்படி இருக்கு? Rivin, இங்க பாரு. கொட்டு டாடி. குகு குகு குகு. இப்போ வந்து எங்க டாடி வந்து பீகாக்கு ஃபீட் பண்ண போறாரு. அழகா போய் கொத்திட்டு வாங்க போயிட்டு பாருங்க. அது வருது அழகா. அப்படி பாருங்க சிக்கனை வந்து அப்படி கொத்தி கொத்தி சாப்பிடுது பாருங்க. அழகா அதோட பெரிய நோஸ் வச்சு குத்தி குத்தி சாப்பிடுது பாருங்க. மேல் பீகாக் வந்திருக்கு, ஃபீமேல் பீகாக் வந்திருக்கு பாருங்க. ரெண்டு பீகாக் வந்திருக்கு பாருங்க. அப்படி அழகா நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. பின்னாடி பாருங்க இவ்வளவு அழகா பிங்க் கலர்ல ஒன்னு இருக்கு. அது பேர் என்னதுன்னா ஃப்ளமிங்கோ. வாங்க அப்ப நம்ம வந்து ஃப்ளமிங்கோ போய் பார்க்கலாம். பிங்க் கலர்ல இருக்கு பாருங்க. அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அங்க பொண்ணு போய் பார்க்கலாம். ஆக்சுவலி ரொம்ப பக்கத்துல போக கூடாது, அது கொத்திரும். நல்லா பாருங்க ஃப்ளமிங்கோ பாருங்க எப்படி இருக்கு. சண்டை போட்டுட்டு இருக்கு ஃப்ளமிங்கோ. அழகா எல்லா ஃப்ளமிங்கோ கூட ஜிராஃபி மாதிரியே ரொம்ப பெருசா நெக் இருக்கு பாருங்க. இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. பிங்க் ஒயிட் ரெண்டு கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. அங்க ஒரே ஒரு ஒயிட் இருக்கு, பிங்க்ஸ் இருக்கு. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச பிங்க் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இவ்வளவு அழகான ஃப்ளமிங்கோலாம் இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த ஃப்ளமிங்கோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு போல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க அப்ப அடுத்து நெக்ஸ்ட் போலாம். ஸ்டோக் இருக்கு, ஸ்கிராப்பெட் ஐபீஸ் அது இருக்கு. ரெண்டு பேர்ட்ஸ் இருக்கு. ஸ்கிராப்பெட் ஐபீஸ்ல பிளாக் கலர் நோட்ஸ், பிளாக் கலர் லெக்ஸ் இருக்கும். ஒயிட் ஸ்டோக்ல ரெட் கலர் நோட்ஸ், ரெட் கலர் லெக்ஸ் இருக்கும். இல்ல பாருங்க பாருங்க அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒயிட் கலர் சின்னதா இருக்கு பாருங்க. சின்னதா இருக்கு பாருங்க. அப்படி பெருசா அங்க வந்து பாருங்க. அழகா இருக்கு பாருங்க. ஒயிட் ஸ்டோக் இது பாருங்க. ஒயிட் ஸ்டோக் இருக்கு பாருங்க. ஒயிட் ஸ்டோக் ரெட் கலர்ல நோஸ் இருக்கு பாருங்க. நீளமா பெருசா இருக்கு பாருங்க.
அது ஃபெதர்ஸ் வந்து அதோட நோஸ் அது வந்து மூட்டிட்டு இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது பாருங்க சாக்ரெட் ஐபிஸ் பாருங்க. இதான் நான் சொன்ன சாக்ரெட் ஐபிஸ். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதோட நோஸ் பாருங்க இவ்வளோ பெருசாக பிளாக் கலரில் இருக்குது பாருங்க. அதுக்கு பாருங்க அங்கே வந்து ஃபுட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஒயிட் ஸ்டோருக்கு பாருங்க, தண்ணியில் இருக்குது பாருங்க ஒயிட் ஸ்டோருக்கு. வாங்க நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ என்ன சாப்பிட போனால் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இது பாருங்க வெனிலா இருக்கு, எல்லோ இருக்கு, ஒயிட் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, மேங்கோ இருக்கு, பின்யா இருக்கு, மின்டன் சாக்லேட். பாருங்க நான் இப்போ வந்து சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க இது வந்து ஜூக்குள்ளே பார்க் மாதிரி இருக்கு. ஃபால்ஸ் இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து சிட்டிங் பார்க். அழகா மேல இருந்து பாருங்க பேர்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அங்க இருந்து குருத்திட்டு இருக்கு பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. கீழே அப்படியே தண்ணி தூடுது. தண்ணியில தான் வாழும் உங்களுக்கு எல்லா அனிமலும் எந்த அனிமல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.